வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டவேரா 10 சீட் வண்டி 2016 மாடல். இதுக்கு முன்னாடி 2 ஓனர் இருக்காங்க. 1,80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மில்கி ஒயிட்டு ஓன் போர்டு வண்டி. வண்டி பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ இருக்குது, சென்ட்ரல் லாக் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயோனியர் வீடியோ அண்ட் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டி சூப்பராக இருக்குது, எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லாத வண்டி. ஸோ ஒரு அருமையான வண்டி இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி 4 டயர் பார்த்திங்கன்னா 4 டயருமே பிராண்ட் நியூ புதுசு. ஸோ வண்டி சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. 13 கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் கொடுக்கும். ஸோ வண்டியோட ரேட்டு பார்த்திங்கன்னா 6,20,000 நெகோசல் ப்ரைஸ் தான், பேசி பண்ணிக்கலாம். வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது. வண்டியோட உள்ள வெளியே என்ஜின் கண்டிஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு அருமையான வண்டி. 6,20,000 நெகோசல் ப்ரைஸ் தான், பேசி பண்ணிக்கலாம். வண்டி பார்த்திங்கன்னா பரம்பக்குடியில் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நெகோசல் ப்ரைஸ் தான், பேசி பண்ணிக்கலாம்.